Hi dears, welcome back to our channel TN Allied Health Science Focus. This is Divya. இந்த வீடியோல எந்த காலேஜ் பத்தி பார்க்க போறோம்னா Nightingale Institute of Nursing Education பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்றாங்க, காலேஜ்க்குள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளா இருக்கு அப்படின கம்ப்ளீட் டீடைல்ஸ் இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ப்ளஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் லைன் பை லைனா வருங்க. இப்போ வாங்க ஸ்டூடண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். Nightingale Institute of Nursing Education எங்க லொகேட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா M.G.R Nagar L&T bypass Madukkarai Coimbatore district லொகேட் இருக்குங்க. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா ரெகக்னைஸ்டு பை இந்தியன் நர்சிங் கவுன்சில் INC, தமிழ்நாடு நர்சஸ் மிட்வைஸ் கவுன்சில் TNMC அண்ட் அஃபிலியேட்டட் டு தமிழ்நாடு டாக்டர் M.G.R மெடிக்கல் யூனிவர்சிட்டி சென்னை. இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா BSc Nursing, டியூரேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 years. நீங்கள் நைட்டிங்கேல் நர்சிங் காலேஜில் படிக்கணும்னா என்ன எலிஜிபிலிட்டி வேணும்னு பார்த்தீங்கன்னா +2 கம்பல்சரி பாஸ் பண்ணிக்கணும். சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜியில் மினிமம் 45% ஆஃப் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிக்கணும். அதே நீங்கள் SC/ST கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 40% ஆஃப் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருந்தால் போதுங்க. காலேஜ்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம், செமினார் ஹால், ஆடிட்டோரியம் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது, லெபார்ட்ரிஸ் அவைலபிளாக இருக்குங்க. டைப் ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா CMCH, சங்கீதா ஹாஸ்பிட்டல்ஸ், மல்லிகா நர்சிங், KTVR ஹாஸ்பிட்டல்ஸ், RS ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் டைப்பில் இருக்காங்க. லைப்ரரி அவைலபிளாக இருக்குங்க, ஸ்போர்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்குறாங்க, ஹாஸ்டல் அவைலபிளாக இருக்குங்க. இந்த லாட் ஆஃப் ஃபெசிலிட்டிஸ் காலேஜ்க்கு அவைலபிளாக இருக்குங்க. நைட்டிங்கேல் இன்ஸ்டியூட் ஆஃப் நர்சிங் எஜுகேஷனில் நர்சிங் படிக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அட்மிஷன் ப்ளஸ் கைடன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறோம். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.